வரலாற்றில் 6வது வருடமாக 8 திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து முற்றும் மாறுபட்ட வியத்தகு அட்டகாசமான காதுக்கு இனிய பல நிகழ்ச்சிகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் தோறும் நாடி வரும் SRS தமிழ் வானொலிக்கும், வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும், வானொலி தொகுப்பாளினிகளுக்கும், போஸ்டர்கள் வரைந்து தரும் ஜெர்மனி தர்ஷினி அவர்களுக்கும், SRS தமிழ் வானொலியில் இணைந்திருக்கும் இனிய அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய மாவீரர் நாள் சிறப்பு கவிதையும் கானத்தினை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வினை எழுதி வழங்கியுள்ளார் ஜெர்மனியிலிருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு SRS தமிழ் வானொலி அன்பின் ஆரம்பம் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். ஒரு இனிமையான பாடலை கேட்டுக்கொண்டே அபிராமி சுரேஷ் அவர்களின் சிறப்பு கவிதையின் கானத்தினுள் செல்வோம்.
தன்னலமற்ற தங்கத் தமிழ் மகனே, பகைவர் படை நடுங்க புயலாக எழுந்தவரே. தன்னலமற்ற தங்கத் தமிழ் மகனே, பகைவர் படை நடுங்க புயலாக எழுந்தவரே. பரநூறு களம் கண்ட கரிகாலனே, கன்னித் தமிழுக்கு வாய்த்த கதிரவனே, பார்த்திகள பிறந்த பாசமிகு அலையே, பார்த்திகள பிறந்த பாசமிகு அலையே, கார்த்திகை 26 உதித்த சூரியனே, என்றும் எம் மனதில் அழியாத வீரமகனே, என்றும் நம் மனதில் அழியாத வீரமகனே, தமிழ் மக்களின் செந்தமிழ் வேந்தனே, தமிழ் மக்களின் செந்தமிழ் வேந்தனே, தளராத மனம் கொண்ட வீரப் புயலே, தளராத மனம் கொண்ட வீரப் புயலே, அகவை 70 ஆகிவிட்டதே எம் சூரிய தேவனே, வாழ்த்துக்கள் பல காத்திருக்கின்றது எம் தலைவனே. கண்ணனே, தமிழரை காத்த தலைவரே, ராஜகோபுரமே, கையெடுத்து வணங்குகின்றேன் எம் தலைவரே. எமது தமிழ் மக்களின் செந்தமிழ் மாவீரர் தலைவனை எத்தனை சொற்களால் வர்ணித்தாலும் மிகையாகாது. இதற்காக ஜெர்மனியில் இருந்து அபி சுரேஷ் அவர்களின் தெரிவிப்பாடல் இதோ. ராஜகோபுரம் எங்கள் தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், மாறெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், மாறெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தந்த ஒளி வீச்சு, கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு, கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தமிழரை காக்கும் காப்பரன, கன்னித் தமிழுக்கு வாய்த்த கதிரவன, கண்ணன தமிழரை காக்கும் காப்பரன, கன்னித் தமிழுக்கு வாய்த்த கதிரவன. கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே. கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன்,
பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன். இதோ அபி சுரேஷ் அவர்களின் இரண்டாவது கவிதை. தேசத்தின் நேயர்களே, எம் மண்ணில் விதைத்த வீரத்தின் வித்தகர்களே, தேசத்தின் நேயர்களே, எம் மண்ணில் விதைத்த வீரத்தின் வித்தகர்களே, தானத்தில் சிறந்தவர்களே, தமிழ் மானத்தில் கலந்தவர்களே, தானத்தில் சிறந்தவர்களே, தமிழ் மானத்தில் கலந்தவர்களே, காலத்தை வென்ற கதாநாயகர்களே, நம் தமிழினத்தை காத்த காவல் தெய்வங்களே, நம் தமிழினத்தை காத்த காவல் தெய்வங்களே, அன்னை தமிழின் உயிர் தோழர்களே, அன்னை தமிழின் உயிர் தோழர்களே, கார்த்திகை 27 உங்கள் கல்லறையில் வந்து கண்ணீர் சிந்துகின்றோம். கார்த்திகை 27 உங்கள் கல்லறையில் வந்து கண்ணீர் சிந்துகின்றோம். அழியா புகழாகி நிலையான காவியமாகிவிட்ட வீர கொழுந்துகளே, அழியா புகழாகி நிலையான காவியம் ஆகிவிட்ட வீர கொழுந்துகளே, தாயக சுமைகளை சுகங்களாக சுமந்தவர்களே, தாயக சுமைகளை சுகங்களாக சுமந்தவர்களே, கல்லறை வாழ்த்திடும் வல்லவரே, கல்லறை வாழ்த்திடும் வல்லவரே, கைதொழ வந்துள்ளோம் காண்பீரே. நமது தமிழினத்தை காத்த காவல் தெய்வங்கள், தாயக சுமைகளை சுமந்தவர்களான எமது போராளிகளை கைதொழ வந்ததான இந்த கவிதை மனதை வருடுகிறது. இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் கல்லறை மேனிகள் கண் திறப்பார்களே இது வருகிறது. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே, அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. அன்னவதை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை, கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே, அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும், ஆறு மணி ஆனவுடன் வாசல் மெல்ல திறந்திடும். கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள், அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் 1000 பின்னிடவே சிரிப்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் நாடும் உணர்வின் அனுபவம், யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம்.
காற்றெழுந்து வீசிடவே கண்ணெதிரே வந்தெழுவார். காத்திருப்போர் காதுகளில் வார்த்தை ஒன்று பேசிடுவார். தீபங்கள் ஏற்றிடும் தோழர்களை பார்த்து தாகத்திற்கும் பதில் கேட்பார்கள். வண்ணப்பூவுடனே வரும் தோழியரை பார்த்து தேசத்திற்கும் பழி கேட்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் நாடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. தன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை. கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. விடுதலை ஒன்றே மூச்சாக்கி வீர காவியம் படைத்த வீரர்களே. விடுதலை ஒன்றே மூச்சாக்கி வீர காவியம் படைத்த வீரர்களே. விடுதலைக்காக உங்கள் உயிர்களை தியாகம் செய்த தியாகிகளே. விடுதலைக்காக உங்கள் உயிர்களை தியாகம் செய்த தியாகிகளே. உரிமைக்காக அனுதினமும் உழைத்தீர்களே. உங்கள் உடல் உயிர் அனைத்தையும் தமிழ் மண்ணுக்காக தந்தீர்களே. உரிமைக்காக அனுதினமும் உழைத்தீர்களே. உங்கள் உடல் உயிர் அனைத்தையும் தமிழ் மண்ணுக்காக தந்தீர்களே. நேற்று போல் உங்கள் நினைவுகள் எங்களோடு நிகழ்கிறது. விடுதலைக்காக ஒன்றையே மூச்சாக்கி வீரகாவியம் படைத்தீர்களே. விடுதலைக்காக ஒன்றையே மூச்சாக்கி வீரகாவியம் படைத்தீர்களே. எங்கள் தாயக கனவுடன் காவியமான வீர மறவர்களே. எங்கள் தாயக கனவுடன் காவியமான வீர மறவர்களே. உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். விடுதலைக்காக வீரகாவியம் படைத்து உயிர்களை தியாகம் செய்த வீர மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் வகையில் அமைந்துள்ள இந்த கவிதை மிக நன்றாக இருக்கிறது. இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும். இதோ வருகிறது பாடல். கார்த்திகை மாதம் பூத்திடும் போதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீர்த்துளி கோர்க்கும் நிலமது வேர்க்கும். நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ. அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை பின்னத்திலே வளர்த்தோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ. அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை பின்னத்திலே வளர்த்தோ. கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உம்மை கைதொழவம் துள்ளோம் கண்டிரப்பி. மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய்திரப்பி. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைக்குவோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர்
கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். ஆயிரம் ஆயிரம் பேர்களை விதைத்தோம், கல்லறை வரிசைகள் நீள்கிறதே. அந்த பரிசையில் சுடர்கள் ஏற்றிடும் பொழுதில் நெஞ்சினில் நெருப்பது மூழ்கிறதே. வானத்தின் திருநாள் கார்த்திகையில், மாவீரத்தின் பெருநாள் கார்த்திகையில், மானத்தின் திருநாள் கார்த்திகையில், எங்கள் மாதவனாளதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். காற்றதும் சூரிய தீயதும் உங்களின் கல்லறை பணிகிறதே. எங்கள் தாயகம் முழுவதும் தாங்கிய தோள்களை பார்த்திட விழிகளும் ஏங்கிறதே. விதைப்பதும் உழைப்பதும் கார்த்திகையில், உங்கள் விழிகளும் மலர்வதும் கார்த்திகையில். நெருப்புகள் எரிப்பதும் கார்த்திகையில், எங்கள் நெஞ்சுகள் சிலிர்ப்பதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே, உம்மை கைதொழ வந்துள்ளோம் கண்டிரப்பி. மெல்லிய புன்னகை மேகங்களே, உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய்திரப்பி. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். அடுத்த கவிதை இதோ. மண் மாதா மடியுறங்கும் புனிதர்களே, தோள் சுமந்து விதைத்தோம் அன்று நினைவோடு, பூச்சோடி நினைவு கொள்கின்றோம் இன்று. தோள் சுமந்து விதைத்தோம் அன்று நினைவோடு, பூச்சோடி நினைவு கொள்கின்றோம் இன்று. எங்கள் நிம்மதிக்காய் நித்தம் விழித்தீர்கள், அன்று உறக்கத்தில் தேசத்தை சுமக்கின்றீர்கள். இன்று எங்கள் நிம்மதிக்காய் நித்தம் விழித்தீர்கள், அன்று உறக்கத்தில் நேசத்தை சுமக்கின்றீர்கள் என்று. நாங்கள் உங்கள் நினைவு சுவடுகள் நோக்கி கால் பதிக்கின்றோம் மண்ணில். விதையான முத்துக்களே, கல்லறையே அருகில்
கனத்த இதயத்துடன் கண்ணீர் வடிக்கின்றோம். மண்ணில் விதையான முத்துக்களே, கல்லறை அருகில் கனத்த இதயத்துடன் கண்ணீர் வடிக்கின்றோம். எம் மாவீரர்களை நினைத்து உள்ளத்தில் துயில் கொள்ளும் தெய்வங்களே, உள்ளத்தில் துயில் கொள்ளும் தெய்வங்களே, வீர வணக்கம் எம் மாவீரர்களே, வீர வணக்கம் எம் மாவீரர்களே. மண்ணில் விதையான முத்துக்களாகிய எமது மாவீரர்களை கல்லறை அருகில் கனத்த இதயத்துடன் கண்ணீர் வடித்து மீண்டும் வீர வணக்கத்தை தெரிவிப்பதற்கான வாழ்த்துக்கள். அதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை அல்ல. இது வருகிறது பாடல். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன், உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் உன் நஞ்சை உண்டு தாய்மண் காத்தவன். உண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன், உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் உன் நஞ்சை உண்டு தாய்மண் காத்தவன். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தில் உதிர்ந்தார இல்லை அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவர் என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவர் என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. இதுவரை நேரமும் SRS தமிழ் வானொலி ஊடாக கவிதையும் கானத்தையும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய சிறப்பு கவிதையும் கானத்தை எழுதியிருக்கிறார் ஜெர்மனியில் இருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு SRS வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். அவரின் ஆக்கங்களினால் SRS வானொலியை சிறப்பிக்க வேண்டுமென்றும் கூறிக்கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் SRS வானொலி உரிமையாளர் ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்து மகிழ்ந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காற்றலையில் ஒரு பாடலை தவளவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் வத்சலாதேவி சங்கரநாராயணன். நன்றி, வணக்கம்.